Hi friends, welcome to DGL Mystical Birds Farm. Friends, நம்ம புதுசாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு லவ் பேர்ட்ஸ், அதாவது பட்ஜீஸை பற்றி தான். இப்போ நம்மக்கிட்ட வந்து எப்படின்னா நிறையா பட்ஜீஸ் புதுசாக வந்து சிக்ஸ் எடுத்திருக்காங்க. பாதி வந்து சேல் ஆயிடுச்சு. இப்போ பாதி இது கொஞ்சம் தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் கிட்டக்க எப்படின்னா நம்மக்கிட்ட வந்து சேல் ஆயிடுச்சு. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் நிறையா பட்ஜீஸ் இருக்குது. எல்லாமே அடல்ட்டாக இருக்குது, செமி அடல்ட்டாக இருக்குது. இன்னொன்று வந்து சிக்ஸாகவும் இருக்குது. சிக்ஸு ஹேண்ட் ஃபீட் சிக்கு அதெல்லாம் எல்லாமே வந்து க்ரோத் ஆகி இப்போ எல்லாமே வந்து செல்ஃபீட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேஜில் வந்து இதில் வந்து மொத்தத்துக்கே ஒரு வந்து 2 பேர் தான் இருக்குது. ஒரு ஃபீமேல் எக்ஸ்ட்ரா இருக்கும், அதனால் அதோட மேல் வந்து பறந்து போயிடுச்சு. இதுக்கு தான் அந்த மேல் இல்லை, பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கே. அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட வந்து நிறையா ரெட் ஐ இருக்குது. அது வந்து ரெட் ஐ நம்மக்கிட்ட வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து லூட்டினோவில் தான் இருக்குது. அல்பினோவில் வந்து நம்மக்கிட்ட வந்து இல்லை, போயிடுச்சு, வந்து எல்லாமே சேல் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் பார்க்குற பட்ஜீஸ் எல்லாமே வந்து சேலுக்கு தான் இருக்குது. நீங்கள் பார்க்குற பட்ஜீஸ் எல்லாமே இது வந்து சேலுக்கு தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியுது, எல்லாமே பியூர் வந்து லூட்டினோ. எல்லாமே நம்மகிட்ட வந்து ப்ரைஸ் வந்து ரொம்ப வந்து நம்மக்கிட்ட கம்மியாக அளவுக்கு மற்ற ப்ரீடர்ஸோடு வந்து நம்மக்கிட்ட வந்து கம்மியாக தான் இருக்குது. இப்போ தான் வந்து நம்ம எல்லாம் சிக்ஸ் எடுத்து இப்போ ரெஸ்ட்டு எல்லாம் கொடுத்து இப்போ மறுபடியும் வந்து எப்படி செய்கிறப்பனா மறுபடியும் வந்து நம்ம ப்ரீடிங்காக தனித்தனியாக வந்து பேர் பிடிச்சி போட்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இதில் இருக்கிறது எல்லாமே வந்து நமக்கு சேலுக்கு தான் இருக்குது. இது ஃபுல்லாமே ஃபீமேலு. இந்த ஃபீமேலை வந்து என்ன பேர் போடணும். மேல் அதுக்கேற்ற மேல் வந்து இங்கே தனியாக வச்சுருக்கோம். கரெக்டாக ஒவ்வொன்றுக்கும் வந்து நம்ம வந்து கரெக்டான ஒரு மேலே வந்து போடுறதுக்காக தனியாக வச்சு இதில் தான் வந்து எல்லாமே மேலு ஃபீமேலு இந்த பெரிய கேஜில் தான் வந்து இருக்குது. பார்த்திங்கன்னா தெரியும், அதில் பாதி ஃபீமேல் இருக்குன்னு விட்டு வந்து பேர் ஆகிட்டு இருக்காங்க. இன்னும் 1 வீக்கில் வந்து எப்படி அவங்க வந்து என்ன செய்யணும், எக் வந்து லே பண்ணிடுவாங்க. மற்றது வந்து பேர் இல்லாமல் தனியாக மேலாக தான் இருக்குது. நம்மக்கிட்ட வந்து என்ன செஞ்சிடும் அப்படின்னா நம்ம வந்து நம்ம மேலே வந்து நம்ம தனியாக பிடிச்சி போட்டுக்கலாம்.